Hi friends, இப்போ வந்து ஈவினிங்ல இருந்து ஷூட் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ஈவினிங் சொல்ல முடியாது, நைட் ஆயிருச்சு. ஸோ டைம் பார்த்தீங்கன்னா தெரியும் 7:35 ஆகுது. இன்னும் ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ்லேருந்து வரல. இங்கே பாப்பா வந்து விளையாடிட்டு இருக்கா. என்னம்மா வச்சு விளையாடுற? சப்பாத்தி. அம்மா சப்பாத்தி பண்ணும்போது பாப்பாவும் சப்பாத்தி பண்ணுறது எப்பயுமே அம்மா தானே? ஆ அம்மாவா இல்லையா? என்னம்மா? உனக்கு போர் அடிக்குதா? ஏம்மா போர் அடிக்குது? அப்பா எங்க? அப்படியாடி? வந்துட்டே இருக்காங்க, வந்துடுவாங்க சரியா? வந்த அப்புறம் அப்பா கூட விளையாடலாம், ஓகேவா? என்ன வாங்கிட்டு வரணும்? சாக்லேட்டா? ஆ, வேற என்ன வேணும்? சரி, வேற என்னம்மா வேணும்? என்னது? யூனிகானா? சரி, உனக்கு என்ன பாட்டு ரொம்ப பிடிக்கும்? பாட்டு கேக்குறமா, என்ன பாட்டு ரொம்ப பிடிக்கும்? கிஷனானி. விளையாடு விளையாடு. பார்த்து கை மேல ஏதாவது போட்டுக்க போற சரியா? பாப்பாவுக்கு வந்து பிடிச்ச பாட்டு என்ன அப்படின்னு கேட்கும்போது கிருஷ்ணா நெய் அப்படின்னு சொல்லியிருந்தா. கிருஷ்ணா நெய்னா அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் வந்து உதய கிருஷ்ணா நெய் வரும்ல, அந்த அட்வர்டைஸ்மெண்ட் சாங் வந்து பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போ கேட்டாலும் அந்த சாங் தான் சொல்லுவாள். இப்போ ரீசன்ட் ஃபேவரட் சாங் ஆயிடுச்சு அவளுக்கு அது. ஸோ அதுதான் வந்து சொல்லிகிட்டு இருக்கா. இங்கே வந்து நைட் டின்னருக்கு வந்து சப்பாத்திக்கு வந்து கிரேவி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ காயெல்லாம் எதுவும் இல்லை, ஊருக்கு போகிறதுனால எல்லாமே காலியாகிடுச்சு, எதுவுமே வாங்கலை. அதனால் காய் எதுவும் போடாமல் வெங்காயம் கொஞ்சம் மிச்சமாக போட்டு தக்காளி போட்டு கிரேவி பண்ணிகிட்ருக்கேன். இங்கே வந்து சப்பாத்திக்கு வந்து மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். ஸோ கோதுமை மாவு கம்மியாக தான் இருந்தது, அது கூடவே கொஞ்சம் மைதா போட்டு மாவு வந்து பிசைஞ்சு வச்சுட்டேன். ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தது, தேங்காய் அரைச்சி போட்டு அமைதியாருடா. தேங்காய் அரைச்சி குழம்பு வைக்கலாம் தான் பார்த்தேன். சரி, ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தது, அதை வேஸ்ட் பண்ண வேணாமேன்னு சொல்லிட்டு அதை கொஞ்சம் ஆட் பண்ணலாமான்னு பார்க்குறேன். அள்ளி விடுங்க சொல்லணும். வேண்டாம் பட்டு, வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஆ ஓகே, குட் கேர்ள். உனக்கு கொடுத்த மாவு எங்க? ம், காஞ்சி போச்சா? ஆ சரி, பண்ணலாம். டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அம்மாவை, ஓகேவா? ஓகே, சப்பாத்தி சுடலாமா? ம், இதில் இல்லை, இது வந்து கிரேவி. அப்படியா? சரி, அனிமல்ஸ்லாம் எங்கம்மா இருக்கும்? ஜூன் இல்லை, ஜூ. ஜூ. அப்புறம் இன்னொரு இடம் என்ன சொல்லி கொடுத்தேன்? சரி, ஃபாரஸ்ட் சொல்லவே இல்லை. ஃபாரஸ்ட்ல இருக்கும். அனிமல்ஸ்லாம் எங்க இருக்கும்? ஃபாரஸ்ட்ல இருக்கும். குட் கேர்ள். எப்பயுமே பாப்பாவை பொறுத்த வரையும் அவள் ஏதாவது கொஞ்சம் கற்றுக்கிட்டா, வேர்ட்ஸ் ஏதாவது கற்றுக்கிட்டா, இல்லை மற்றது ஏதாவது விஷயங்கள் நம்ம சொல்லிக் கொடுக்கும் போது அது கற்றுக்கிட்டான்னா அந்த அப்ரிஷியேஷன் வந்து அவளுக்கு ரொம்ப வந்து எதிர்பார்ப்பா. நாமளும் அப்ரிஷியேட் பண்ணணும், கிளாப் பண்ணணும் அப்படின்னு நினைப்பா. அவளுக்கு அவளே வந்து அப்ரிஷியேட் பண்ணிப்பா. ஸோ அந்த விஷயத்தில் பாப்பா வந்து ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு எல்லாருக்குமே. ஆமாம் தானே?
ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் போல் தான் ஆட் பண்ணியிருக்கேன். க்ரீம் ஆட் பண்ணாவே நல்லா வந்து திக்னஸ் கொடுத்துரும் கிரேவிக்கு. என்னம்மா கொஞ்சம் கசூரி மெத்தி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஃப்ளேவர் நமக்கு வந்து அந்த கசூரி மெத்தியில் ஆட் பண்ணும்போது கிடைக்கும். கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மைதா ஆட் பண்ணி எப்பயுமே அந்தளவுக்கு பண்ண மாட்டோம், கோதுமை மாவில் தான் பண்ணுவோம். ரொம்ப ரேர். ஏன்னா மைதா யூஸ் பண்ணுறது வந்து எனக்குமே கொஞ்சம் அந்தளவுக்கு விருப்பம் இல்லை. ஹஸ்பண்டுக்கு சுத்தமாக அவாய்ட் பண்ணுவார். அது பாப்பாக்கெல்லாம் கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். சரி இன்றைக்கி வேறு வழி இல்லை, நமக்கு கோதுமை மாவு கம்மியாக தான் இருந்தது. அதனால் மைதா மாவெல்லாம் வந்து உருட்டி வச்சுட்டேன், தேய்ச்சிக்கலாம். பட்டு கொஞ்சம் நல்லா இருக்கு. அமைதியாக இருமா. கொஞ்சம் தான் எடுக்கணும். இதோட லாஸ்ட்டு வச்சுக்கோங்க சொல்லு. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து வாங்க போங்க அப்படின்ற விஷயம் வந்து நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே கற்றுக் கொடுக்கணும். நாங்கள் வந்து அப்படி தான் பண்ணோம். பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் அவள் பேச ஆரம்பிக்கும் போதே அந்த வாங்க போங்கன்ற விஷயம்லாம் வந்து நான் சொல்லி கொடுத்துட்டே தான் இருந்தேன். பட் இருந்தாலும் நடுவில் வந்து கொஞ்சம் பிரேக் விட்ட மாதிரி இருந்தது. அது என்ன ஸ்டேஜ்னால், பாப்பா வந்து அந்த மழலை பேச்சு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது பேசும்போது நம்ம ரசிப்போம். அம்மா அப்பா எல்லாருமே அப்படி தான் ரசிப்போம். அந்த டைமில் வந்து எனக்கு அந்த வா போன்னு பேசுகிறது வந்து எனக்கு அந்தளவுக்கு பெருசாகவே தெரியல. பட் ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அந்த வாங்க போங்க பேசுகிறதே வந்து பாப்பா மறந்த மாதிரி ஆயிடுச்சு. அதை திரும்ப வந்து அவளுக்கு ரீகால் பண்ணவே முடியல. பாப்பா பேசும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் கரெக்ட் பண்ணிகிட்டே இருப்போம். சப்போஸ் வந்து வா போ அப்படின்னு பேசினான்னா வாங்க சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்ட் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் இப்போ பரவாயில்ல. அதை அவளும் வந்து கண்டினியூ பண்ணிக்கிறாள். பட்டு வேண்டாம், பட்டு அமைதியாக பட்டு. இதுக்கு அதுக்கப்புறம் மாவுலாம் ஆயிடும், நம்மளால போடவே முடியாது தெரியுமா. நீ மாவு தேய்ச்சி விளையாடு. என்ன கஷ்டப்பட்டு வந்த? சரி அப்போ வந்து இதுலலாம் பண்ணக்கூடாது சரியா. நீ வச்சு விளையாடுற மாவுல மட்டும்தான் பண்ணணும். அந்த மாதிரி அம்மா தேய்ச்சி இருக்கிறதுலாம் பண்ணக்கூடாது. உங்களா தான் எவ்வளோ நேரம் தேடிட்டு இருக்கலாம். இரு போட்டுறான். நோ பாப்பால இதெல்லாம் பண்ணக்கூடாது. இது அதெல்லாம் வேண்டாம், இது ஒன்று மட்டும் போதும். சரி அப்போ வெயிட் பண்ண, அம்மா லாஸ்ட்டில் சொல்லி தரேன். இங்கே வந்து எங்களுக்கும் வந்து சைட் பை சைடு வந்து சப்பாத்திலாம் சுட்டு ரெடி பண்ணிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் மீதி சப்பாத்தி வந்து அவள் வந்து தேய்ச்சது இருந்தது. ஸோ அதுவும் போட்டு கொடுக்க சொல்லி கேட்டதுனால அதுவும் லாஸ்ட்டாக வந்து போட்டாச்சு. ஸோ இங்கே சாப்பிட்றதுக்கு வந்து இப்போ பாப்பாவே வந்து சாப்பிட பழகிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவளே தான் வந்து சாப்பிட வைக்கிறோம். நான் வந்து ஊட்டுறது வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. பட் இருந்தாலும் லாஸ்ட்டில் வந்து கொஞ்சம் மிச்சம் வைக்கிறா. அது வந்து நான் ஊட்டுற மாதிரி தான் இருக்குது.
பட் பரவாயில்ல, இந்த மாதிரி அவளே எடுத்து சாப்பிட்றது வந்து கொஞ்சம் நல்ல விஷயந்தான். ஸோ டிவியில் வந்து ஒரு படம் ஓடிட்டு இருந்தது. அந்த படத்தில் வந்து ஒரு டைலாக், ஏன் மிஷின் ஓடலை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, மிஷின் ஓடினா பழசாயிருமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைலாக் வரும். அதுக்கு வந்து ஹஸ்பண்ட் வந்து என்னை வந்து கலாய்ச்சிட்டு இருந்தார். நீயும் இப்படி தானே, ஏதாவது பொருள் வாங்கினா அந்தளவுக்கு யூஸ் பண்ண மாட்டேல்ல, பழசாயிருன்னு புதுசு மாதிரியே வச்சுருப்பா அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிட்டு இருந்தார். நான் வந்து அதை கவனிக்கவே இல்லை. அந்த டைலாகை சொல்லி முடித்ததுக்கப்புறம் தான் அதை வந்து டிவியில் வந்து எடுக்க ஆரம்பித்தேனே, ஷூட் பண்ண ஆரம்பித்தேனே. ஸோ அது வந்து எனக்கு எப்படின்னா, ஏதாவது பிடிச்ச பொருள் வாங்கினோன்னா அது கொஞ்சம் பழசாகாமல் பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணாமல் கூட வச்சுருந்துருப்பேன். யூஸ் பண்ணாலுமே அதை வந்து கொஞ்சம் தொடச்சி புதுசு மாதிரியே வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருப்பேன். அதை தான் வந்து ஹஸ்பண்ட் வந்து சொல்லிகிட்டு இருந்தார். சாப்பிட்டு முடிச்சுட்டு எப்பயும் போல் நம்ம ரொட்டீனுக்கு வந்து வந்தாச்சு. கிச்சன் க்ளீனிங் எப்பயும் நம்ம பண்ணுறது தான். கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணி, ஏன்னா சப்பாத்தி தேய்ச்சதுனால கொஞ்சம் வந்து கவுண்டர் டாப் வந்து டஸ்ட்டாக இருந்தது. அதனால் அதெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கேஸ் ஸ்டாப்பும் க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் பாத்திரம் சேர்ந்துருந்தது, அதையும் வந்து கழுவி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பண்ணி வச்சுட்டேன். லாஸ்ட்டில் எப்பயுமே தூங்க போகிறதுக்கு முன்னாடி பாப்பாவுக்கு வந்து ஒரு கிளாஸ் வந்து பால் குடிப்பான், வந்து குடிக்க வைப்பேன். பட் இன்றைக்கி வந்து அவளே வந்து நானே குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டா, அவளே குடிச்சிட்டு இருந்தா. ஓகே, பெரிய பாப்பாவாயிட்டா. இங்கே வந்து ஃபுல் கிச்சனும் வந்து க்ளீன் பண்ணிவிட்டேன். பாத்திரம்லாம் கழுவி வச்சு கேஸ் ஸ்டவ், கவுண்டர் டாப் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அயர்ன் தோசை தவா வந்து கழுவி வச்சுருந்தேன். அதை அப்படியே விட்டுட்டோன்னா வந்து அப்படியே துரு பிடிச்சிரும் தண்ணியோடு இருக்கிறதுனால. இந்த மாதிரி வைக்கக்கூடாது, ஏன்னா அயர்ன் கூட வந்து தண்ணி படும் போது சீக்கிரம் வந்து துரு பிடிச்சிரும். ஸோ அதை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து நான் கொஞ்சம் கேஸ் வந்து ஆன் பண்ணிவிட்டு சிம்மில் தான் வச்சுருக்கேன். ஹை ஃப்ளேம்லலாம் வைக்கல, லைட்டாக சூடானா போதும். அது மேலே கொஞ்சம் ஆயில் தடவி எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டோன்னா நமக்கு ரொம்ப நாள் வந்து நல்லா மெயின்டைன் ஆகும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.